வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவாச கோளாறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு உணவு கட்டுப்பாட்டு முறை என்னெல்லாம் அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன கருத்து. இப்போது சுவாச கோளாறு அப்படிங்கும்போது எந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி எழுப்பலாம். அது ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் சம்மந்தப்பட்ட எல்லாமே பார்த்திங்கன்னா வீசிங் ட்ரபிள், ஆஸ்மா, ப்ராங்கைட்டிஸ், அலர்ஜிக் ப்ராங்கைட்டிஸ், இந்த மாதிரி நிறைய வெரைட்டி சொல்லலாம். ஈவன் டிவி பேஷண்ட்டுக்கு இது ஒத்து வரலனாலும் இந்த மாதிரியான ஃபாலோ பண்ணும்போது அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும், அந்த ப்ராப்ளத்திலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, முதல்ல நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, ஒரு சில உணவுகளை நீங்கள் தவிர்க்கணும். ஃபஸ்ட்டு அது எந்த மாதிரியான உணவுகள் அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே சுவாச சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறதுனால அதிகமாக சளியை உற்பத்தி பண்ணக்கூடியது, அதாவது கஃப் ஏற்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்கள் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா அதில் மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸ் மெயினாக வந்துடும். ஒயிட் சுகர், அப்புறம் ஒயிட் ரைஸ், அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். பேக்கரி ஐட்டம்ஸ், ஐஸ்கிரீம், ப்ரிசர்வ்டு ஃபுட், ஓல்டு ஃபுட், அதாவது பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சில்லுன்னு இருக்க உணவுகள் எதுவுமே நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிறது தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா டீ, காஃபி, மில்க் ப்ராடக்ட்ஸில் டீ காஃபியும் வந்துடுது, அதையும் நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். டீ காஃபிக்கு பதிலாக வேறு என்ன ஆப்ஷன் நீங்கள் எடுத்துக்கலாங்கிறத நான் இந்த டயட் சார்ட்டில் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளத்துக்கு தேவையான இந்த டயட் சார்ட்டில் உங்களுக்கு நான் அந்த டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்போது மார்னிங் எந்திரிச்ச உடனே காமனாக டீ காஃபி குடிக்கிறது ஒரு பழக்கமாகிடுச்சு. அதுக்கு பதிலாக இப்போ 6 o'clock எந்திரிக்கிறோம் அப்படின்னா வெதுவெதுப்பான காலையில் எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றில் தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது. அது சில் தண்ணி குடிக்கக்கூடாது, ஒரு வெதுவெதுப்பான தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு 6 o'clock டீ காஃபி குடிக்கிற டைம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம ஹெர்பல் டீ குடிச்சிக்கலாம், அல்லது ஹெர்பல் கஷாயம் குடிச்சிக்கலாம். நேச்சுரோபதி ஹாஸ்பிட்டலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெர்பல் டீ ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும். அந்த மாதிரி எடுத்து அதில் வெல்லம் கலந்து தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை அந்த மாதிரி ஆப்ஷன் இல்லை அப்படின்னா மல்லி, இஞ்சி, சுக்கு இந்த மாதிரி கலந்து வெல்லம் கலந்து எடுத்துக்கலாம். ஒயிட் சுகர் நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் எந்த மாதிரி உணவு எடுத்துக்கலாம் அப்படின்னா, ரொம்ப மைல்டாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது இந்த ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இருக்கும்போது கஃபம் அதிகமாக வெளியேறும், மியூக்கஸ் சளி அதிகமாக வெளியேறதுனால ப்ரோட்டீன் லாஸ் நிறையா இருக்கும். இல்லை ப்ரோட்டீன் நிறைந்த பொருட்கள் காலை நேரங்களில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இட்லி தோசை கூட எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது கூட சட்னி, கீரை, காய்கறிகள் வகைகள்லாம் நிறைய அதிகமாக இருக்கணும். சட்னியில் மண்ணை, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இந்த மாதிரி கீரைகள் சம்மந்தப்பட்டது, இரும்புச்சத்து நிறைந்தது, இந்த மாதிரியான பொருட்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. காலையில் பார்த்திங்கன்னா இப்போது கொள்ளு கஞ்சி ரொம்ப நல்லது. இந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு, சளி அல்லது ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் அப்படிங்கிறதுக்கு, அந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு கொள்ளு அரிசி கஞ்சி ரொம்ப நல்லது. கைக்குத்தல் அவல் உப்புமா, ஓட்ஸ் கஞ்சி குடிக்கலாம். இந்த மாதிரியான பொருட்கள் ஈஸியாக டைஜஸ்டும் ஆகிடும். அட் த சேம் டைம் கொஞ்சம் ஸ்டாமினாவும் உங்களுக்கு கிடைக்கும். சளியை வெளிக்கொண்டு வர தன்மை இதுக்கு இருக்குது. அடுத்ததாக நம்ம ஒரு 11 o'clock ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா மால்ட்டு குடிக்கலாம். மால்ட்டுனா பார்த்திங்கன்னா இந்த சத்து மாவு கஞ்சி, அதில் கொஞ்சம் இஞ்சி, சுக்கு, இதெல்லாம் சுக்குப்பொடி இதெல்லாம் கலந்து சத்து மாவு கஞ்சி ஒரு 11 o'clock குடிக்கலாம். அடுத்து 1 o'clock லஞ்சில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரைஸ், அது கூட நிறைய வேக வைத்த காய்கறிகள் எடுத்துக்கணும், கீரைகள் எடுத்துக்கணும். மோர் இந்த டைமில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம், இல்லைன்னா வெதுவெதுப்பான மோர் எடுத்துக்கலாம். அதில் வெண்ணெய் நீக்கப்பட்டது அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. மதிய உணவில் இந்த மாதிரி முறைகள் கையாளுவது ரொம்ப அவசியம். கீரைகள் நிறையா எடுத்துக்கணும். ரொம்ப ட்ரபுள் இருந்தால் கீரைகளோட கண்டென்ட்டை குறைச்சிக்கலாம். ஏன்னா டைஜஷன் கம்மியாக இருக்கும் இந்த டைமில். அதனால் நம்ம அந்த மாதிரி கீரைகளை எடுத்துக்கலாம். அட் த சேம் டைம் கண்டென்ட்டை குறைச்சிட்டு நிறைய வேக வைத்த காய்கறிகளை எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, மதிய உணவு முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஈவினிங் ஏதாவது டீ காஃபி குடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கும். அப்போ 3 o'clock அப்படிலாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வெஜிடபிள் சூப் எடுத்துக்கலாம். வெஜிடபிள் சூப், அதே இந்த மால்ட் எடுத்துக்கலாம், இல்லை வேக வச்ச கொஞ்சம் கொள்ளு, வேக வச்ச கொஞ்சம் கொள்ளு எடுத்துக்கலாம், அல்லது பட்டாணி, பாசிப்பயிறு, இந்த மாதிரி எல்லாம் வேக வச்சதை சூடாக வெதுவெதுப்பானதை எடுத்துக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் ப்ரோட்டீன் இருக்கிறதுனால நமக்கு அந்த எனர்ஜி கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வெதுவெதுப்பான உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்ப நமக்கு ரிலீஃபாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, நைட்டில் சப்பாத்தி அல்லது கோதுமை சம்மந்தப்பட்ட எந்த பொருள் வேணாலும் எடுத்துக்கலாம். சூடாக ஜீரகம், மிளகு போட்டு கஞ்சி சாப்பிட்லாம். இந்த மாதிரி உணவுகள் இரவு நேரங்களில் எடுத்துக்கிறது நல்லது. அதிகமாக ஹெவி ஃபுட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ப்ரீத்திங் டிஸ்டர்பன்ஸ் வரும், அல்லது தூக்கம் கெடும். அதனால் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற உணவு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
அதிகமாக சேர்க்க வேண்டிய உணவுகள், கவனிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தோன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே பிராணாயாமம் ரொம்ப அவசியம். இந்த ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க பிராணாயம்னா என்ன பயிற்சி, அதோட செய்முறை என்ன, இப்படியெல்லாம் யோசிக்க தோன்றதுக்கு முன்னாடி சிம்பிள் பிராணாயாமம். நல்ல நேரம் உட்காந்து உங்கள் சுவாசத்தில் உங்கள் கவனத்தை வச்சு ஆழமாக உள்ளிழுத்து வெளியிடணும் மூச்சு. அவ்வளோதான். ரொம்ப ஸ்ட்ரைட்டாக உட்காந்துக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக உட்காந்துட்டு உங்கள் கவனம் ஃபுல்லாக நீங்கள் சுவாசம் உள்ளிழுத்து வெளியிடுறதுல மட்டும் இருந்தால் போதும். இந்த மாதிரி மூச்சு பயிற்சி மார்னிங் அண்ட் ஈவினிங் ரெகுலராக பண்ணிகிட்டே வந்தீங்கன்னாவே உங்களுடைய லங்ஸ், அதாவது நுரையீரலானது நல்ல விரிவடைஞ்சு ட்ரபிளுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அதை நீங்கள் பண்ணிங்கன்னா போதும். இந்த உணவுகள் எது எது நான் அவாய்ட் பண்ணணும்னு சொன்னோன்னா அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். எதெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, இதில் பழங்கள் வகைகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழைப்பழம், அடுத்தது பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ், அப்புறம் சீத்தாப்பழம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த டைமில் கொஞ்சம் ட்ரபிள் கொடுக்குற மாதிரி இருக்கும். கஃபம் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது, அதை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது லெமன் வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். லெமன் சாப்பிட்டா இப்போ மார்னிங்கில் கூட வெதுவெதுப்பான தண்ணீரில் தேன் லெமன் கலந்து தாராளமாக நம்ம 7 o'clockலாம் நமக்கு எதாவது குடிக்கணுன்னா வெதுவெதுப்பான தண்ணியில் தேனும் லெமனும் கலந்து தாராளமாக குடிக்கலாம். இந்த லெமன் என்ன பண்ணணுன்னா அந்த கஃபத்தை வந்து வெளியில் கொண்டு வரும். நெல்லிக்காய், லெமன் இதெல்லாம் விட்டமின் சி இருக்கிறதுனால கஃபத்தை வெளியேறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா செஸ்ட்டுக்கு ஹாட் ஃபர்மெண்டேஷன் கொடுக்கலாம், அல்லது ஹாட் பேக் கொடுக்கலாம். அதாவது ஒரு துணி எடுத்து வெதுவெதுப்பான தண்ணியை டிப் பண்ணி உடனே நம்ம செஸ்ட் சுற்றி அப்ளை பண்ணிக்கிட்டோம், கட்டிக்கிட்டோம்னா ரொம்ப ட்ரபிள் இருக்கவங்களுக்குலாம் உடனே ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அப்போது அந்த வீசிங் ட்ரபிள் இருக்கவங்களுக்குலாம் நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ஹாட் ஃபர்மெண்டேஷன்னா ஹாட் வாட்டர் பேக் பிளாஸ்டிக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த பேக்கில் ரப்பர் பேக் அதுக்குள்ளே ஹாட் வாட்டர் வச்சு அதை செஸ்ட்லேயோ அல்லது பேக்கில் வச்சுட்டா ரொம்ப நல்லது. சுற்றி பேக் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு டவல் வச்சு கட்டிட்டிங்கன்னா ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இதெல்லாம் இமீடியட் ரிலீஃப் கிடைக்கிறதான மெத்தட்ஸ். இதெல்லாம் ட்ரீட்மெண்ட்ஸில் ஒன்று, இதெல்லாம் வீட்டில் நீங்கள் ஈஸியாக செய்யக்கூடியது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த குளிர்காலத்தில் உங்களுக்கு அந்த மாதிரி ட்ரபிள் இல்லாமல் இருக்கலாம். அட் த சேம் டைம் இந்த உணவுப் பொருட்களில் ஒரு சில உணவுகள் வந்து சேர்த்துக்கணும்னு சொன்னது, கோரியாண்டர் நிறையா சேர்த்துக்கணும். நீங்கள் அது வந்து பாக்டீரியல் வைரல் இன்ஃபெக்ஷனாக இருந்தாலும் மற்ற சம்மந்தப்பட்ட எந்த ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளமாக இருந்தாலும் இது கோரியாண்டதை கொத்தமல்லி தலை அல்லது ஜூஸாவோ சட்னியாவோ இல்லை உணவுகளையோ நிறைய சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ரிலீஃப் கிடைக்கும். நன்றி நேயர்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம்.